இந்த வீடியோல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா, சற்று முன் வெளியான தகவலின்படி தமிழகத்தில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக அடுத்த 3 நாட்களுக்கு 12 மாவட்டங்களில் கனமழை பிச்சு எடுக்கும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. ஸோ அதை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இது எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழை அதிக வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்ப்போம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ள போகலாம். வளிமண்டல மேலடுக்கு காரணமாக தமிழகத்தில் பல மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் மழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் தற்போது வடகிழக்கு பருவமழை பெய்து வரும் நிலையில் 12ஆம் தேதி வரை பருவமழை நீடிக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் கடந்த 3 நாட்களாக மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் வளிமண்டல மேலடுக்கில் ஏற்பட்டுள்ள காற்று சுழற்சி காரணமாக தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், கள்ளக்குறிச்சி, தேனி, நீலகிரி, கோவை மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்யும். பிற மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யும். கடலோர மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் கனமழை பெய்யும். இதே நிலை வருகிற 8ஆம் தேதி வரை நீடிக்கும். சென்னையை பொறுத்தவரையில் நகரின் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் அதிக கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.